ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அஜீஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான பீட்ரூட் பொரியல் தான் செய்ய போகிறோம். இது சிம்பிளாக குயிக்காக செஞ்சிடலாம். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இந்த பீட்ரூட் பொரியல் ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம குக்கர் வச்சுக்கலாம். இதில் 2 பீட்ரூட் போட்டிருக்கேன். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பீட்ரூட்டுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ மூடி போட்டு 2 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். பீட்ரூட் வேகிறதுக்குள்ள நம்ம அதுக்கு தேவையான மசாலா வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு காஞ்ச மிளகாய், 2 பூண்டு, ஒரு கைப்பிடி வேர்க்கடலை, இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ இது 2 விசில் வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பீட்ரூட்டில் நல்லா குக் ஆகிட்டுருக்கு. இப்போ இதை நம்ம கடாயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நம்ம வறுத்த வேர்க்கடலாம் நல்லா ஆறிடுச்சு, தோல் முடிச்சு கொண்டு வந்திருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மசாலா பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு குறைப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ இது பீட்ரூட்டோட நம்ம சேர்த்து கலரிடலாம். பாருங்கள், பீட்ரூட்டில் இருக்க தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த பவுடரை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. இது வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக வித்தியாசமான ஒரு பீட்ரூட் பொரியல் ரெடி.